அனைவருக்கும் வணக்கம். ஜென்ஸ்லன் வினோத் ஃப்ரம் ஃபார்ம் டு ஹோம் மாம்ஸ் ப்ராமிஸ். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே நார்மலாக ரொம்ப தலைவலி தர ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சளி பிரச்சனை நமக்காக இருக்கட்டும், குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், ஃப்ரீக்வெண்ட்டாக கிளைமேட் சேஞ்ச் எது இருந்தாலும் உடனே வந்து சளி பிடிச்சிக்குது. அதனால் ரன்னிங் நோஸ், காஃப், கோல்ட், ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றது வந்து நிறைய பேரண்ட்ஸோட ஒரு கம்ப்ளைண்டாக இருக்குது. அண்ட் அது வந்து என்ன அப்படின்னா, நாங்கள் ஃபார்ம் டு ஹோம் அந்த பிராண்ட் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 இயர்ஸில் எங்களுக்கு தினமும் ஒரு டிஃபால்ட்டாக தினசரி வர ஒரு கொஷின் வந்து, இந்த காஃப் கோல்டுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள், காஃப் கோல்டுக்கு வந்து ஏதாவது ப்ராடக்ட்ஸ் இருக்கா அவங்கக்கிட்ட. ஸோ அப்படின்றது வந்து ஒரு டிஃபால்ட் கொஷினாக இருக்குது. ஸோ அதை பற்றி இன்றைக்கி பேசலாம் அப்படின்றது தான் என்னோடய தாட் ப்ராசஸாக இருந்தது. ஸோ இன்றைக்கி இப்போது நம்ம காஃப், கோல்ட், ஃபீவர் இதெல்லாம் பற்றி நம்ம இது பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ரூட் காஸ் என்ன, அது எதனால் நமக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக காஃப், கோல்ட், ஃபீவர் இதெல்லாம் வருது, என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணினா இதை நம்ம அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்போவுமே நமக்கு காஃப், கோல்ட் வருது அப்படின்னா அதுக்கு பேசிக் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சளி. ஸோ சளின்றது நம்ம இங்கிலீஷில் மியூக்கஸ்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் வந்து நமக்கு ஒரு பேசிக்கான ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு இந்த சளி தொல்லை தான். ஸோ சளி அப்படின்றது, மியூக்கஸ் அப்படின்றது என்ன, அது எதனால் எக்ஸசிவாக நம்ம உடம்புல ஃபார்ம் ஆகுது அப்படின்ற விஷயம் தெரிஞ்சாலே வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் மூலமாக அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். எந்த மெடிசனோ எதுவுமே தேவையில்லாமல் வெறுமனே லைஃப் ஸ்டைல் சேஞ்ச்லேயே அது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மியூக்கஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மியூக்கஸ் அப்படின்றது ஒன்றுமே இல்லைங்க. நம்ம உடம்புல வந்து எந்தெந்த ஆர்கன்லாம் ஓப்பனாக இருக்கும், ஸ்கின் இல்லாமல், லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஐஸாக இருக்கட்டும், மவுத்தாக இருக்கட்டும், நோஸாக இருக்கட்டும், நம்ம கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்டாக இருக்கட்டும், நம்ம ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டாக இருக்கட்டும். ஸோ எதெல்லாம் வந்து ஓப்பனாக இருக்குது, க்ளோஸ்டாக இல்லாமல் ஓப்பனாக இருக்கும், அந்த ஸ்பேசஸ்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் காப்பாற்றுறதுக்காக நேச்சுரலாக நம்ம உடம்புல இருக்கிற ஒரு விஷயம் தான் மியூக்கஸ் மெம்ப்ரெயின். ஸோ அந்த மியூக்கஸ் மெம்ப்ரெயின் வந்து நமக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிற ஸ்பேசஸில், நம்ம ஜாயின்ஸ் நம்ம லுப்ரிகேஷன் எல்லாத்துக்குமே வந்து மியூக்கஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப அத்தியாவசியம். ஸோ மியூக்கஸ் சளி அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நாளைக்கு 1 liter to 1.5 liters ஆஃப் மியூக்கஸ் நம்ம உடம்புல ஜென்ரேட் ஆகுது. அண்ட் அது வந்து நமக்கு அத்தியாவசியமான ஒன்று கூட. இப்போது நமக்கு ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டில் இருக்க மியூக்கஸ் மெம்ப்ரெயின் வந்து நமக்கு இன்ஹேல் பண்ணுறோம் இல்லையா, ஏரில் இன்ஹேல் பண்ணும்போது அதில் இருக்கிற ஸ்மால் பார்ட்டிகல்ஸ், டஸ்ட், அந்த மாதிரி ஐட்டம்ஸை ஃபில்டர் பண்ணி நமக்கு சுத்தமான காற்று உள்ளே வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நமக்கு ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டில் இருக்கிறது இது பண்ணுது அப்படின்னா, நம்ம கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்ட் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற மியூக்கஸ் மெம்ப்ரெயின் வந்து இப்போ எக்ஸஸாக நம்ம டைஜஸ்டிவ் ஆசிட் செக்ரேட் ஆகும்போது அந்த ஸ்டொமக்கோட இன்டெஸ்டினல் வால்ஸ் வந்து டேமேஜ் ஆகாமல் அந்த மியூக்கஸ் வந்து பார்த்துக்குது. ஸோ எப்போ நம்ம உடம்புல முதல் முறையாக மியூக்கஸ் வந்து நம்ம கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ஏரியாவில் ஜென்ரேட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம 6 மாதமாக குழந்தைக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கொடுக்குற குக் ஃபுட் இல்லை சாலிட் ஃபுட்னு சொல்கிறோம்ல, அந்த முதல் முறையான அந்த சாலிட் ஃபுட் சாப்பிடும்போது தான் நம்ம ஸ்டொமக்கில் வந்து மியூக்கஸ் வந்து ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ நார்மலாக வந்து ஜென்ரேட் ஆகிற நமக்கு இதாக இருக்கட்டும், நான் என்ன சொல்கிறது, நம்ம நேசல் பாஸ்வே இருக்கு இல்லையா, நம்ம ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், அதுக்கப்புறமா நம்ம ஐஸில், நம்ம ஜாயின்ஸில், அதில் இருக்கிற மியூக்கஸ் வந்து எதுவுமே ஓவராக செக்ரேட் ஆகாது. எங்கே மியூக்கஸ் அதிகமாக செக்ரேட் ஆக சான்ஸ் இருக்குன்னா, அது வந்து நம்மளோட கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்டில், அதாவது நமக்கு டைஜஷன் நடக்குதுல்ல அப்போ தான். ஸோ எப்போ எக்ஸஸாக மியூக்கஸ் ஜென்ரேட் ஆகுது, எந்த மாதிரி ஃபுட்டை சாப்பிடும்போது எக்ஸஸாக ஜென்ரேட் ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஹை ஃபேட் ஃபுட்ஸ், ஹை சுகர் ஃபுட்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ், க்ளூட்டன் ரிச் ஃபுட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ், சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, டு புட் இட் சிம்பிள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, எந்த ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ண நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரொம்ப டைம் எடுத்துக்குதோ, ரொம்ப எனர்ஜி எடுத்துக்குதோ, அந்த மாதிரி ஃபுட்டை பிரேக் டவுன் பண்ணும்போது வந்து நமக்கு எக்ஸஸாக மியூக்கஸ் ஜென்ரேட் ஆகுது. ஏன் அப்படின்னா, அந்த எக்ஸஸாக செக்ரேட் ஆகிற டைஜஸ்டிவ் ஃப்ளூயிட்ஸ், ஆசிட்ஸை வந்து நம்ம இன்டெஸ்டினல் வால்ஸை டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, அதிலேருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்காக எக்ஸஸாக மியூக்கஸ் வந்து ஜென்ரேட் ஆகுது. அந்த மியூக்கஸ் ஒரு கட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, எங்கே போகிறதுனே அதுக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு 1 to 1.5 liters நம்ம உடம்பு அக்செப்ட் பண்ணிடும். அதுக்கு மேலே எக்ஸஸாக செக்ரேட் ஆகிற மியூக்கஸை வந்து நம்ம உடம்பு, நம்ம இன்டெஸ்டினல் வால்ஸ், அந்த கேஸ்ட்ரோல் கட் வந்து என்ன பண்ணுன்னா, புஷஸ் டு த லங்ஸுக்கு புஷ் பண்ணும். பட் our human lungs is not designed in such a way to store mucus in it. ஸோ லங்ஸால் மியூக்கஸை ஸ்டோர் பண்ண முடியல அப்படின்றப்போ அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லங்ஸ் ட்ரைஸ் டு புஷ் இட் அவுட் டுவர்ட்ஸ் த nasal pathway. நம்ம மூக்கு வழியாக அதை வெளியே தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணும். ஸோ அதுதான் வந்து அந்த ப்ராசஸை தான் வந்து நம்ம ரன்னிங் நோஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் when it comes out of a nasal pathway இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் வந்து ரன்னிங் நோஸ். ஸோ ரன்னிங் நோஸ் இஸ் a symptom which says that
your lungs has excess amount of mucus in it. நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு வந்து மூக்கு வழியாக ரன்னிங் நோஸ் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, ஐயோ ரன்னிங் நோஸ் வந்தால் நமக்கு கோல்டு வந்துடும், உடனே ஃபீவர் வந்துடும். ஸோ உடனே நம்ம என்ன பண்ணுவோம், டாக்டர் கிட்ட போய் ஆன்டிபயோட்டிக்ஸாக இருக்கட்டும் இல்லை வேறு மெடிக்கேஷன்ஸாக இருக்கட்டும் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதை நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அந்த மெடிசன்ஸ் உள்ளே போகும்போது எப்படி ரன்னிங் நோஸ் கம்மியாகுது அப்படின்னா, அந்த மெடிசன்ஸ் வந்து உள்ளே போகுது இல்லையா, எந்த ஒரு கெமிக்கல் மெடிசனாக இருக்கட்டும் அது வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது இட் லீவ்ஸ் டாக்ஸிக் ரெசிடியூ இன் ஆர் லிவர். அது எந்த டேப்லெட்டாக வேணாலும் இருக்கட்டும், எந்த சிறப்பாக வேணாலும் இருக்கட்டும், குழந்தைங்களுக்காக இருக்கட்டும், பெரியவங்களுக்காக இருக்கட்டும், எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் சப்ஸ்டன்ஸ் நம்ம மருந்துன்னு சொல்லி சாப்பிட்றோமோ இட் லீவ்ஸ் அ டாக்ஸிக் ரெசிடியூ இன் ஆர் லிவர். ஸோ இப்போ வந்து நமக்கு உடம்புல இருக்கிற எனர்ஜி எல்லாம் சேர்ந்து லங்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மியூக்கஸை வெளியே புஷ் பண்ணுறதுக்கு. இப்போ நமக்கு அந்த டேப்லெட் சாப்பிட்றதால நமக்கு வந்து லிவரில் ஒரு டாக்ஸிக் ரெசிடியூ ஃபார்ம் ஆகும்போது உடனே நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி எல்லாமே வந்து இட் சேஸ் லைக் இன்னும் இதை விட டேஞ்சரான ஒரு விஷயம் நடந்திருக்கு, லிவரில் வந்து டாக்ஸிக் ரெசிடியூஸ் இருக்குது, வி ஹாவ் டு புஷ் இட் அவுட் ஆஃப் த சிஸ்டம்னு சொல்லி உடம்புல இருக்க மொத்த எனர்ஜியும் அதை வந்து டேக் கேர் பண்ணுறதுக்காக போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி போகும்போது lungs will not have sufficient energy to pull the mucus out of, push the mucus out of your system, and அது வந்து ஸ்டாப் பண்ணிடுது அந்த ப்ராசஸை. அண்ட் இங்கே எல்லாருமே சேர்ந்து அந்த லிவரில் இருக்கிற டாக்ஸிக் ரெசிடியூவை டீடாக்ஸ் பண்ண போயிடுறாங்க. ஸோ என்ன ஆகும், நெக்ஸ்ட் 3-4 டேஸில் our ரன்னிங் நோஸ் கெட்ஸ் கண்ட்ரோல் அண்ட் we think that அப்பாடா ரன்னிங் நோஸ் சரியாயிடுச்சு, அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம் அப்படின்னு. பட் we have to understand that we have treated the symptom and the root cause remains somewhere deep inside without any or unnoticed. இந்த மாதிரி நம்ம we are ignoring the root cause and நம்ம வந்து symptom-ஐ we are getting treated. So again 3-4 weeks போகும், again என்ன ஆகும், again the same thing happens. The toxic residue-லாம் ஃப்ளஷ் பண்ண அப்புறமா ஈவன் தோ அதை கம்ப்ளீட்டாக ஃப்ளஷ் பண்ண முடியாட்டி கூட ஏதோ அட்லீஸ்ட் ஒரு 70-80% ஃப்ளஷ் பண்ணிட்டு அப்புறமா லங்ஸ் வில் அகெயின் சே ஐ எம் ஃபீலிங் வெரி டிஃபிகல்ட் டு ஹோல்ட் த மியூக்கஸ் அண்ட் ஐ வாண்ட் டு புஷ் இட் அவுட். ஸோ அகெயின் எல்லா எனர்ஜியும் சேர்ந்து அகெயின் த சேம் சைக்கிள் கண்டினியூஸ் அண்ட் நம்ம மெடிசன் சாப்பிடுவோம், சிம்டம் ட்ரீட் ஆகுது. த இன்னர் ரூட் காஸ் வந்து ரிமைன்ஸ் அன்நோட்டிஸ்ட் சம்வேர் டீப் இன்சைட். ஸோ அதுதான் வந்து அந்த ரூட் காஸை நம்ம ஃபிக்ஸ் பண்ணாமல் நம்ம சிம்டம்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது இட் இஸ் ஆஃப் நோ யூஸ் அண்ட் வி ஆர் அகெயின் அண்ட் அகெயின் புட்டிங் டாக்ஸின்ஸ் அண்ட் வி ஆர் ஓவர்லோடிங் அவர் லிவர் வித் டாக்ஸிக் ரெசிடியூஸ். அதுதான் வந்து உண்மையான விஷயம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நமக்கு என்ன ஆகும், லங்ஸில் இருக்கிற மியூக்கஸ் வந்து பேத்தஜன்ஸ், வைரஸ், பாக்டீரியாலாம் சேர்ந்து இன்ஃபெக்ட் ஆகி அந்த ஒயிட்டாக இருக்கிறது க்ரீனாவோ எல்லோவாவோ இல்லை ப்ரௌனாவோ ஈவன் சம் பீப்புளில் வந்து பிளட் கூட மிக்ஸ் ஆகி நிறைய பேருக்கு வரும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது நம்ம உடம்பு என்ன பண்ணும் அப்படின்னா, தேர் இஸ் லாட் ஆஃப் வைரஸ், பாக்டீரியா அண்ட் பேத்தஜன்ஸ் இன் ஆர் சிஸ்டம் அண்ட் வி ஹாவ் டு கில் இட் அப்படின்னு சொல்லிட்டு இட் வில் ரைஸ் த டெம்பரேச்சர் ஆஃப் அ பாடி இன் ஆர்டர் டு kill the pathogens, virus and bacteria. That is what we call as fever. So fever அப்படின்றது ஒன்றுமே இல்லை, நம்ம body collects all the energy to rise the temperature of a body in order to kill the pathogens and harmful bacteria and viruses in our system. Without knowing that, without understanding the logic behind that and without giving any time for self-healing of a system, what we do is immediately we rush to a doctor, we get medicines prescribed, we again put it inside, we are creating toxic residues in our lungs, and this goes as a never-ending process where the root cause remains untreated and unnoticed for a long time, resulting in a lot of health problems like asthma, like pneumonia in long term. ஸோ இதை தான் வந்து நம்ம இந்த தப்பை தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆல்வேஸ் அண்டர்ஸ்டாண்ட் தட் வி ஹாவ் டு டேக் டெசிஷன் ஸ்டாண்டிங் இன் அ ஸ்பேஸ் ஆஃப் லாஜிக் ரேதர் தேன் ஸ்டாண்டிங் இன் அ ஸ்பேஸ் ஆஃப் பேனிக். நம்ம எப்போவுமே லாஜிக்கோடு திங்க் பண்ணி நம்ம உடம்பு வந்து என்ன பண்ண ட்ரை பண்ணுது, பிகாஸ் அவர் ஹியூமன் பாடி இஸ் கேப்பபிள் ஆஃப் ஹீலிங் இட் செல்ஃப் இன் ஆல் பாசிபிள் வேஸ். அதுக்கு வந்து நம்ம டைம் கொடுக்காம, அதுக்கான ஸ்பேஸை கொடுக்காம, பயத்தில் நம்ம உடனே டாக்டர் கிட்ட போய் இந்த மாதிரி டேப்லெட்ஸ் வாங்கி சாப்பிடும்போது we have to remember that we are putting load on our liver, we are making toxins to get accumulated in our liver அப்படின்றத வந்து நம்ம மறந்துடவே கூடாது. We are getting our symptoms treated whereas the root cause is still the same without getting any kind of attention. ஸோ அதுதான் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எப்போவுமே வந்து பழைய காலத்துலாம் ஃபீவர் ரொம்ப அதிகமாச்சு, டாக்டர் கிட்டலாம் போக மாட்டாங்க இல்லையா. ஸோ அந்த சுக்கு, மஞ்சள் அந்த மாதிரி கஷாயம் போட்டு குடிச்சிட்டு ஃபீவர் அதிகமாச்சுன்னா லூக் வார்ம் வாட்டர்லையோ இல்லை ரூம் டெம்பரேச்சர் வாட்டர்லையோ வந்து பெரியவங்களாக இருந்தாலும் சின்ன பசங்களாக இருந்தாலும் அவங்கள வந்து அந்த வாட்டரில் குடிக்கும்போது நமக்கு நேச்சுரலாக அந்த டெம்பரேச்சர் வந்து ஸ்லோ டவுன் ஆகுது. ஸோ அந்த மாதிரி கூட நம்ம ஃபீவர் டைமில் வந்து டெம்பரேச்சர் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு பயமாக இருந்தால் நம்ம அந்த வந்து லூக் வார்ம் வாட்டரில் கூட குழந்தைங்கள பாத் பண்ண வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த டெம்பரேச்சர் வந்து நமக்கு கம்மியாகும். ஸோ சேம் கான்செப்ட் தான், டாக்டர்ஸ்ட்டை போனால் கூட நிறைய
நிறைய பேர் வந்து அந்த ஐஸ் வாட்டரில் ஒத்தடம் வச்சு எடுக்க சொல்லுவாங்களே, ஸோ அதே கான்செப்ட் தான். ஸோ மெடிசன்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது டெம்பரேச்சர் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகலாம். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து ஃபீவர் இருக்கும்போது நமக்கு வந்து நார்மலாக வந்து நமக்கு வாய் கசக்கும், மூக்கு வந்து ஸ்மெல் எதுவுமே வி கான்ட் ஃபீல். ஸோ அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அவர் பாடி இஸ் டெல்லிங் தட் எனக்கு எனர்ஜி வேணும் டு ரைஸ் த ஹீட் ஆஃப் த பாடி. ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து கொஞ்ச நாளைக்கு ஷட்டாக இருந்துச்சு அப்படின்னா எனர்ஜி வில் நாட் கெட் வேஸ்டட் ஃபார் டைஜஸ்டிங் த ஃபுட்ஸ் இல்லையா. ஸோ அதனால what happens is we will not feel like eating anything while we have fever. But in most cases நிறைய பேரண்ட்ஸாக இருக்கட்டும், what they think is ஐயோ நீ இந்த டேப்லெட் சாப்பிட்டுடா கண்ணான்னு சொல்லி they keep on feeding like fever time கூட we will not give rest to our digestive system, which is again another very very wrong thing we are doing. So again அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், again the energy gets wasted and it goes to digest the food and our body cannot rise the temperature to kill the pathogens which is required at the moment. So அந்த மாதிரியெல்லாம் ஸோ ஃபீவர் வரும்போது இட்ஸ் ஓகே, ஃபீவர் இருந்துச்சு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் we have to respect the feeling of your யாராக இருந்தாலும் family members, may it be your kids or your அம்மா or அப்பா or husband, whoever it may be, we have to respect their feelings and it is a kind of your body telling you that I am healing yourself, so please stay away from food for at least 1 or 2 days. So என்ன ஆக போகுதுன்னா, nothing is gonna happen if you skip their meal for 1 or 2 times. So அந்த மாதிரி பண்ணும்போது மேபி வெயிட் லாஸ் ஆகலாம், பட் ரிமெம்பர் தட் தே ஆர் கோயிங் டு கம் அவுட் ஆஃப் இட் ஈவன் மோர் ஸ்ட்ராங்கர் அண்ட் ஈவன் மோர் ஹெல்தியர். ஸோ அதுதான் வந்து கான்செப்ட். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 3 days யூ ஹேவ் டு கிவ் டைம் ஃபார் சளியாக இருக்கட்டும், ரன்னிங் நோஸாக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், ஃபீவராக இருக்கட்டும், அட்லீஸ்ட் கிவ் அ டைம் ஸ்பேன் ஆஃப் 3 days ஃபார் யுவர் பாடி டு செல்ஃப் ஹீல் இட். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து செல்ஃப் ஹீலிங் வந்து நம்ம பாடியே பண்ணிடுது. பட் திஸ் டசன்ட் அப்ளை டு டெங்கு, மலேரியா ஒரு அந்த மாதிரி வேறு மாதிரி ஃபீவர்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து திஸ் இஸ் நாட் அப்ளிகபிள். ஐ எம் டாக்கிங் அபவுட் காமன் கோல்ட், காமன் காஃப் அண்ட் தட் கைண்ட் ஆஃப் ஃபீவர் தட் இஸ் அசோசியேட்டட் வித் இட். பட் டெங்கு, மலேரியா வாட் எவர் த சைட் எஃபெக்ட்ஸ் வில் பி, வி ஹேவ் டு கெட் இட் ட்ரீட்டட் நோ மேட்டர் வாட். ஸோ அதுதான் வந்து விஷயம். ஸோ மியூக்கஸ் ஃபீவர் இதில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து மியூக்கஸ் ஃபார்ம் ஆகாமல் நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்? எக்ஸசிவ் மியூக்கஸால் தானே இவ்வளோ ப்ராப்ளம் வருது. ஸோ அந்த எக்ஸசிவ் மியூக்கஸ் ஃபார்ம் ஆகாமல் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது ஜங்க் ஃபுட்ஸ், ஹை ஃபேட் ஃபுட்ஸ், அதுக்கப்புறமா ஹை சுகர் ஃபுட்ஸ், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், அதுக்கப்புறம் ஒயிட் சுகர், அதுக்கப்புறமா வந்து வெஜிடபிள் ஆயில்ஸ், மெயினாக அந்த ரிஃபைன்ட் வெஜிடபிள் ஆயில்ஸ் இருக்கு இல்லையா, பாம் ஆயிலாக இருக்கட்டும், சன்ஃப்ளவர் ஆயிலாக இருக்கட்டும், அந்த ரிஃபைன்ட் ஆயில்ஸ் we have to avoid it and always remember that ghee and coconut oil is the best ever fat you can offer your body. So இந்த மாதிரி things, and again gluten ஸ்டப்ஸ் லைக் சப்பாத்தி அந்த வீட் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் அவாய்ட் பண்ணோம். அண்ட் டெய்ரி ப்ராடக்ட்ஸ் ஒரு 1 or 2 cups per day is fine. ரொம்ப ஓவராக we should not have dairy products also. For adults it is better to stay away from that. For kids வந்து இப்போது 1 cup பால் ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் அதை வந்து டைல்யூட் பண்ணி if you are a kind of person, some people have it as a tradition in their home, like ரெண்டு வாட்டி பால் கொடுப்போம். அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 1/2 cup of milk and 1/2 cup of water ஆட் பண்ணி டைல்யூட் பண்ணி you can give them. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை அட்லீஸ்ட் 1 cup of milk per day. ஸோ அந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹை ஃபேட் ஃபுட்ஸ், ஹை சுகர் ஃபுட்ஸ், இதெல்லாம் தான் வந்து எக்ஸஸ் மியூக்கஸ் ஜென்ரேட் ஆகிறதுக்கு ரீசனாக இருக்குது நம்ம கட்டில். ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ எந்த மாதிரி ஃபுட் தான் சாப்பிட்றது அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ அது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் எப்போவுமே உங்கள் பிளேட்டில் 50% குக்ட் ஃபுட் அண்ட் 50% ரா ஃபுட் இருந்தது அப்படின்னா இட் இஸ் அ ஹெல்தி பேலன்ஸ் டயட். இப்போ வந்து ஒரு கப் லெமன் ரைஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு கப் ஈக்குவலண்ட்டாக நீங்கள் என்ன சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ கேரட், குக்கும்பர், கேபேஜ், ஆனியன், பெப்பர், சால்ட்ஸ் எல்லாம் போட்டு சாலட் மாதிரி பண்ணி அந்த மாதிரி சாப்பிடலாம். எவ்வளோ வெஜிடபிள் சாலட்ஸ், ஃப்ரூட் சாலட்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி சாலட்ஸ் ஒரு 50% அதுனா 50% குக்னா 50% இந்த மாதிரி ரா ஃபுட் சாப்பிடலாம். ஸோ ரா ஃபுட்ஸ் வந்து இட்ஸ் லைக் வெரி ஹெல்தி அண்ட் இட் டசன்ட் ஃபார்ம் எனி கைண்ட் ஆஃப் மியூக்கஸ் இன் யுவர் சிஸ்டம். ஸோ ரா ஃபுட்ஸ் அப்படின்றப்போ ஸ்நாக்ஸ் கூட எவ்வளோ ஃப்ரூட் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கலாம். இந்த மாதிரி டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ், கேக்ஸ், பேக்ட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் கொடுக்காம, சீஸ் அதெல்லாம் கொடுக்காம அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெஜிடபிள் சாலட்ஸ், ஃப்ரூட் சாலட்ஸ் இந்த மாதிரி கொடுக்கும்போது இட் பிகம்ஸ் சூப்பர் ஹெல்தி ஃபார் தெம். ஸோ ரா ஃபுட்ஸ் ஆர் வெரி வெரி குட் ஃபார் டைஜஷன் அண்ட் இட் டசன்ட் கிரியேட் எனி கைண்ட் ஆஃப் எக்ஸசிவ் மியூக்கஸ் இன் யோர் சிஸ்டம். ஸோ ரா ஃபுட்ஸ் எவ்வளோத்துக்கு எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லது. அதே மாதிரி குக் ஃபுட் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆயில் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீ ஆர் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்டீம் ஃபுட்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, இட்லி, இடியாப்பம்,
கொழுக்கட்டை. ஸோ இந்த மாதிரி ஸ்டீம்ட் ஃபுட்ஸ் வந்து இட் இஸ் ஈவன் மோர் ஹெல்தியர். ஸோ ஸ்டீம்ட் ஃபுட்ஸும் நிறைய சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி ரா ஃபுட்ஸும் சேர்த்துக்கும் போது இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் நம்ம அடாப்ட் பண்ணும்போது நமக்கு நேச்சுரலாகவே இந்த மியூக்கஸ் ஃபார்மேஷன் கம்மியாயிடுது. மியூக்கஸ் எக்ஸசிவாக இல்லை அப்படின்னா நம்ம உடம்புல இந்த மாதிரி கோல்ட், காஃப், ஃபீவர் அந்த மாதிரி எந்த இதுவுமே ப்ராப்ளமே வரதுக்கு சான்சஸ் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்போம் மியூக்கஸ்னால் என்ன, அது எதனால் எக்ஸசிவாக ஃபார்ம் ஆகுது, எக்ஸசிவாக ஃபார்ம் ஆகிறதால என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது, அதை நம்ம எப்படி சிம்டம்ஸை ட்ரீட் பண்ணிவிட்டு ரூட் காஸை ட்ரீட் பண்ணாமல் விட்டுரும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஐ ஹோப் யூ காட் அ கிளியர் கட் ஐடியா ஃப்ரம் திஸ் வீடியோ. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் let us not forget we are what we eat. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் வந்து நம்மளாக இருக்கும். ஸோ let us not forget what we eat and உணவே மருந்தாகட்டும். நன்றி, வணக்கம்.